பாரு, அவ்வளவுதான். ஒருபோது நம்ம அப்படி இல்லைன்னா தப்பவும் முடியாது. பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே என்று சொன்னார். அவரே ஒத்துக்கிட்டாருமே. அதான் பாரு, ஆற்றையும் நம்பலாம் பெருங்க ஆற்றையும் நம்பலாம், ஆழகால விஷத்தை நம்பலாம், கோலமாவதை யாரையை நம்பலாம், கொல்லும் வேங்கை புலியை நம்பலாம், காலனார் விடும் தூதரை நம்பலாம், கள்ளர் வேடர் மறுவரை நம்பலாம், பள்ளி நமக்கென வழிமறித்திடும் பலகை நீதியை நம்பலாம், அவளை கூட நம்பலாம். ஆனால் 16 முழம் சேலை கட்டிய மாதிரி நம்ப நினைச்சுக்கோ, என்ன ஆகும்? நடுக்கருவுல ரொம்ப அடி வாங்கி இருப்பாங்க போல இருக்க. சேலை கட்டிய பெண்களை உன்னையார் நம்ப சொன்னது? என்னப்பா? அந்த சுடிதார், ஜீன்ஸ், லெகின்ஸ், லெஹங்கா இதெல்லாம் போடுறாங்கல்ல. என்ன சேலை கட்டிய மாதர்னா எல்லாம் சேலை தான் கட்டி இருக்கிறாங்க. ஆமா, சேலை கட்டிய பெண்கள் இல்ல, செயல் அக